கொட்டாவி ஏன் வருதுன்னு தெரிஞ்சுப்போம் வாங்க. அதாவது நம்ம ஹியூமன் பாடிக்கு நார்மலா டெம்பரேச்சர் 37 டிகிரி செல்சியஸ்ல மெயின்டைன் ஆகுங்க. அண்ட் எப்பெல்லாம் இந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுதோ அப்பெல்லாம் நம்ம பிரெயினோட டெம்பரேச்சரும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பிரெயின் என்ன பண்ணும் அப்படின்னா கொட்டாவி வர வச்சு தன்னைத்தானே கூல் பண்ணிக்குங்க. அதனாலதான் வெயில் காலத்துல கொட்டாவி அதிகமாகவும் குளிர்காலத்துல கொட்டாவி கம்மியாகவும் வருது. அது மட்டும் இல்லாம பிரெயினோட ஃபங்க்ஷன்ஸ் கம்மியா இருக்கிறப்போ நம்ம எப்பெல்லாம் தூக்கம் வருது அப்படிங்கிற ஃபீல் ஆகுறப்போ அப்பெல்லாம் நம்மளுக்கு கொட்டாவி வர வச்சு நம்மள புத்துணர்ச்சி பெற வைக்கவும் கொட்டாவி யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா மறக்காம ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.